வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் தமிழ் திருக்குறள் கதைகள் இந்த பாடத்திற்கான புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமான்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1, பொறை என்பதன் பொருள். பொறை என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதற்கான 4 தெரிவுகள் கீழே கொடுத்துருக்காங்க மாணவர்களே. முழுமை, வளமை, பொறுமை, பெருமைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 எது சரியான பதிலாக இருக்கும்? எஸ், கரெக்ட், பொறுமை. பொறை என்பதன் பொருள் பொறுமை. பொறை என்பதன் பொருள் பொறுமை. கேள்வி எண் 2, நிறையுடைமை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இதற்கான பதில் நிறை கூட்டல் உடைமை. ஆ இருக்கு பார்த்தீங்களா, ஆவன்னா அதுதான் சரியான பதில். நிறை கூட்டல் உடைமை. நிறையுடைமை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிறை கூட்டல் உடைமை. கேள்வி எண் 3, மெய் கூட்டல் பொருள். இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் இ இருக்கு பார்த்தீங்களா, மெய்ப்பொருள். நடுவில் இப்பு சேர்த்து எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா. மெய் கூட்டல் பொருளினுடைய பதில் மெய்ப்பொருள். அடுத்ததாக கேள்வி எண் 4, வெகுளாமை. இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. வெகுளாமை இச்சொல்லின் பொருள் என்ன? மாணவர்களை யோசிச்சு பாருங்க. வெகுளாமையினுடைய பொருள் என்னவாக இருக்க முடியும்? கரெக்ட் மாணவர்களே, சினம் கொள்ளாமை. கோபப்படக்கூடாது. சினம்னா கோபம். சினம் கொள்ளாமை. அடுத்ததாக கேள்வி எண் 5, போற்றி ஒழுகப்படும் பண்பு டேஷ். போற்றி ஒழுகப்படும் பண்பு டேஷ். மாணவர்களே, கீழே சினம், பொறையுடைமை, அடக்கமில்லாமை, அறிவில்லாமைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 4 எதை நம்ம போற்றி ஒழுகணும், நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் மாணவர்களே? கரெக்ட், பொறையுடைமை. பொறையுடைமைனா பொறுமையாக இருக்கணும்னு அர்த்தம். நம்மளுக்கு அதுதான் வாழ்க்கைக்கு தேவை. அதனால் பொறையுடைமை தான் இதனுடைய சரியான பதில். மாணவர்களே, அடுத்ததாக வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி எண் 1, பொறையுடைமை எப்போது போற்றப்படும்? பொறையுடைமை எப்போது போற்றப்படும்? இதற்கான பதில் நிறை உடையவராக இருக்கும் தன்மை நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். நிறை உடையவராக இருக்கும் தன்மை நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். கேள்வி எண் 2, மெய்ப்பொருள் காண்பதே அறிவு என வள்ளுவர் கூற காரணம் என்ன? இதற்கான பதில் எப்பொருள் யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளில் மெய்யான, அதாவது உண்மையான பொருளை காண்பதே அறிவாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாங்க. எப்பொருள் யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும். அடுத்ததாக கேள்வி எண் 3, நாவை காக்காவிடில் ஏற்படும் துன்பம் என்ன? நாவை காக்காவிடில் ஏற்படும் துன்பம் என்ன? இதற்கான பதில் காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்பப்படுவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கேள்வி எண் 4, சினம் எப்போது ஒருவரை அழிக்கும்? சினம் எப்போது ஒருவரை அழிக்கும்? சினத்தை ஒருவன் அடக்காவிடில் சினம் ஒருவரை அழிக்கும். அதாவது கோபத்தை ஒருவர் அடக்கவில்லை என்றால் அந்த கோபமே அவரை அழித்துவிடும். சினத்தை ஒருவன் அடக்காவிடில் சினம் ஒருவரை அழிக்கும். அடுத்ததாக கேள்வி எண் 5, நீங்கள் படித்த திருக்குறள் கதைகளுள் உங்களுக்கு பிடித்த கதை எது, ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாணவர்களே நம்ம புத்தகத்தில் 4 திருக்குறள்களும் அதற்கான கதைகளும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த தலைப்பு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எழுதுங்க. இங்கே நான் உதாரணத்துக்கு ஒன்று கொடுக்குறேன். அழகு என்ற கதை தான் எனக்கு பிடித்தது. ஏனெனில் சிலங்கொள்ளும் பொழுது நம் அழகே குறைகிறது. அதனால் கோபப்படாமல் நாம் மகிழ்ச்சியுடன் இருந்தால் நம் மனமும் நம் முகமும் அழகாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அடுத்ததாக பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஒரு சைடா பொறை, மெய்ப்பொருள், காவாக்கால், சோகாப்பர், சொல்லிலுக்குன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு சைடில் சொல்குற்றம், துன்பப்படுவர், பொறுமை, காக்காவிட்டால், உண்மை பொருள். இப்போ இதற்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு நாம் இப்போ பொறுத்திடலாம் மாணவர்களே. கேள்வி எண் 1, பொறை. பொறையுடைய பொருள் என்ன மாணவர்களே? பொறுமை. பொறைனா பொறுமை. கேள்வி எண் 2, மெய்ப்பொருள். மெய்ப்பொருளுடைய பொருள்
உண்மை பொருள். மெய்ப்பொருள்னா அதனுடைய விளக்கம் என்ன வரும்? உண்மை பொருள். கேள்வி எண் 3 காவாக்கால். இதனுடைய சரியான பதில் காக்காவிட்டால். காவாக்கால் காக்காவிட்டால். கேள்வி எண் 4 சோகாப்பர். சோகாப்பருடைய பதில் துன்பப்படுவர். சோகாப்பர் துன்பப்படுவர். கேள்வி எண் 5 சொல்லிழுக்கு. சொல் குற்றம். சொல்லிழுக்கு சொல் குற்றம். மாணவர்களே, அடுத்ததாக பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து தொடரை நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. 5 கேள்விகள் இருக்குது. ஒரு கேள்விக்கு 2 தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. அந்த 2ல் எது சரியானதுன்னு கண்டுபிடிச்சி இந்த கோட்டில் நம்ம எழுத போகிறோம். கேள்வி எண் 1 ஆய்வகம் டேஷ் இருந்தது. ஆய்வகம் டேஷ் இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மேல் தளத்தில் அப்படிங்கிற 2 பதில்கள் இருக்குது. அந்த 2 பதில்களையும் நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா அதில் த அப்படிங்கிற எழுத்து 2த்துலேயும் மாறி இருக்கும். அதில் எந்த சொல் சரியான சொல்லாக அமையும் அதை தான் நம்ம இங்கே எடுத்து எழுத போகிறோம். இப்போ நான் வட்டம் போட்டிருக்கேன் பாருங்கள் மாணவர்களே, அதுதான் சரியான பதில். மேல் தளத்தில். ஆய்வகம் மேல் தளத்தில் இருந்தால் வட்டம் போட்ட சொல் தான் சரியான சொல். நீங்கள் அதை கோட்டில் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக கேள்வி எண் 2 வழியில் டேஷ் ஒன்று வந்தது. குறுக்கு பாதை. 2வதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த குறுக்கு பாதை தான் சரியான பதில். கேள்வி எண் 3 உனக்கு காரணம் டேஷ் புரியவில்லையா. 2வதாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் சரியான பதில். உனக்கு காரணம் புரியவில்லையா. கேள்வி எண் 4 எடிசன் மின் டேஷ் உருவாக்கினார். எடிசன் மின் விளக்கு உருவாக்கினார். முதல்ல இருக்கிற விளக்கு தான் சரியான பதில். கேள்வி எண் 5 குற்றம் டேஷ் யாரிடம்தான் இல்லை. குற்றம் குறை யாரிடம்தான் இல்லை. எந்த 2வதாக இருக்கிற குறை தான் சரியான பதில். குற்றம் குறை யாரிடம்தான் இல்லை. மாணவர்களே, அடுத்ததாக மொழியோடு விளையாடுன்னு ஒரு விளையாட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பொருத்தமான வினா சொல்லை எடுத்து வினா தொடரை முழுமையாக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 வினாக்களும் அதற்கான விடைகளும் ஒரு வட்டத்துக்குள்ளே கொடுத்துருக்காங்க. எந்த வினா சொல்லை எடுத்து எழுதுனா அந்த வினா தொடர் பூர்த்தியாகும் முழுமையாகும் அப்படின்னு கண்டுபிடிச்சு நாம் இப்போ எழுதிடலாம் மாணவர்களே. கேள்வி எண் 1 உன்னுடைய ஊரின் பெயர் டேஷ். உன்னுடைய ஊரின் பெயர் டேஷ். இந்த இடத்துல என்ன வரும் மாணவர்களே? என்ன தான் வரும். என்ன தான் வரும். உன்னுடைய ஊரின் பெயர் என்ன. 2வது கேள்வி உனக்கு பிடித்த வண்ணம் டேஷ். உனக்கு பிடித்த வண்ணம் எது. உனக்கு பிடித்த வண்ணம் எது. கேள்வி எண் 3 நீ பள்ளிக்கு டேஷ் வருகிறாய். நீ பள்ளிக்கு எப்படி வருகிறாய். கேள்வி 4 உன்னுடைய நண்பன் டேஷ். உன்னுடைய நண்பன் யார். உன்னுடைய நண்பன் யார். கேள்வி 5 கோடை விடுமுறைக்கு டேஷ் சென்றாய். கோடை விடுமுறைக்கு எங்கு சென்றாய். கோடை விடுமுறைக்கு எங்கு சென்றாய். கேள்வி 6 மெய்ப்பொருள் என்பதன் பொருள் டேஷ். மெய்ப்பொருள் என்பதன் பொருள் டேஷ் யாது. மெய்ப்பொருள் என்பதன் பொருள் யாது. கேள்வி எண் 7 குறில் எழுத்துக்கள் டேஷ். குறில் எழுத்துக்கள் யாவை. குறில் எழுத்துக்கள் யாவை. கேள்வி எண் 8 சாருமதி டேஷ் வீட்டிற்கு சென்றாள். சாருமதி யாருடைய வீட்டிற்கு சென்றாள். சாருமதி யாருடைய வீட்டிற்கு சென்றாள். மாணவர்களே, அதுக்கு கீழே நமக்கு தேவையான பண்புகளை தேர்ந்தெடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குற கோட்டில் என்ன பண்ணணும், எழுதணும். ஒன்று அன்பு அப்படின்னு அவங்களே கண்டுபிடிச்சி புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. மீதி எல்லாத்தையும் நாம் கண்டுபிடிச்சி எழுதிடலாமானவர்களே. நாம் கண்டுபிடிக்கிற வார்த்தைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான மிக மிக முக்கியமான பண்புகளாக தான் அது இருக்கணும். இப்போ 2வது சொல்லி எடுத்து எழுதிடலாம். ஈகை. ஈகைனா மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது. 3வதாக நம்ம கண்டுபிடிக்க போகிறது அறிவு. அறிவு நம்ம வட்டம் போட்டு அறிவுன்னு எழுதிடலாம். 4வது சொல் ஒழுக்கம். ஒழுக்கம் வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். அதை வட்டம் போட்டு எழுதிடலாம். 5வதாக நம்ம எழுத போகிறது வாய்மை. வாய்மைனா உண்மை. உண்மையே பேசணும். 6வது நம்ம எழுதக்கூடிய சொல் அடக்கம். அடக்கம் மிக மிக வாழ்க்கைக்கு தேவையான பண்பு. கடைசியாக நம்ம எழுத போகிறது நன்றி. ஒருத்தவங்க செய்த நன்றியை நம்ம மறக்காமல் நன்றி விசுவாசத்தோடு இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வாட்டி சொல்லிடலாம். அன்பு, ஈகை,
அறிவு, ஒழுக்கம், வாய்மை, அடக்கம், நன்றி. கரெக்ட். மாணவர்களே, அடுத்ததா கலையும் கைவண்ணமும் அப்படின்னு சொல்லி சூரியகாந்திக்கு வண்ண விடுவோமான்னு செய்ய சொல்லியிருக்காங்க. ஒரு அழகான ஆக்டிவிட்டி. இதழ்களுக்கு மஞ்சள் தூள், விதைகளுக்கு உலர்ந்த தேயிலை தூள் பயன்படுத்தி அழகாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மஞ்சள் தூளை, வீட்டில் இருக்கிற மஞ்சள் தூளை எடுத்துக்கிட்டு லைட்டாக தண்ணியில் கொஞ்சம் 2 துளி வச்சு நல்லா கலக்கி அப்புறமேட்டுக்கு அந்த சூரியகாந்தி இதழ்களுக்கு அதை வந்து கலர் அடிச்சிருங்க. அப்புறம் டீ போடுவாங்க பார்த்தீங்களா அம்மா, அந்த டீ தூளை எடுத்து, அம்மா யூஸ் பண்ண டீ தூளை கீழே போடாமல் என்ன பண்ணுங்கள், அதை எடுத்து இந்த சென்டரில் வச்சுருங்க. அப்புறம் இலைகளுக்கு பச்சை கலர் அடிச்சிட்டிங்கன்னா உங்கள் அழகான சூரியகாந்தி பூ ரெடி ஆகிடும். நான் இங்கே சாம்பிளுக்கு ஒன்று காட்டியிருக்கேன் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இதை போல் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிங்களோ அதை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் நல்லா படிப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் ஆல் ஆஃப் யூ.